So basically, Maddie, what I wanted to ask you first up was, there is a lot of sport with you, right? Your son is a national swimmer. You played basketball, not just in your movies, in your real life as well. You're such a sports fanatic, so to say. Maybe you've not watched a lot of cricket of late, but what is your connection with sport? Okay. So, Ashwin, because I've done this before many times, I have to first apologize, okay? Firstly, to a lot of people who will be roasting you and me for not doing this interview in Tamil. So, I'm going to... No problem. Tamil makkalukku solliruva nanba, idu vandu ivaru vandu world famous cricketer. நம்மளையும் மக்கள் தெரியும் எல்லாரும். சோ அதனால கொஞ்சம் இங்கிலீஷ் கொஞ்சம் தமிழ்ல பேசுவோம். உடனடியா அது வந்து ஹிந்தியிலும் பேசலாம், பிரச்சனை இல்ல. ஹிந்தியிலும் பேசலாம், கரெக்ட். பண்ணி அடிச்சு விடுங்க. டன், ரைட். சோ அது கேக்குறவங்க எல்லாம் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுருங்க. சில பதில் நம்ம தமிழ்ல சொல்லுவோம். அண்ட் த்ரீ ஹிந்தி வி போலிங், இவன் இங்கிலீஷ் வி போலிங். As far as I'm concerned, I think sports has largely defined a lot of my approaches in life. Okay. So I'll tell you why I like sportsmen. If I'm, you know, if I find a sportsman, I naturally gravitate towards him. Okay. And I'll tell you why that happens. Any sportsman who's reached any caliber of achievement, like, you know, be it a state level, national level, international level, whatever, you know that somewhere one thing is absolutely guaranteed, and that person has restraint and discipline. You cannot see that with every person you meet. But if you've reached... you know that the bare minimum quality he has is that he is disciplined and he knows how to apply himself and there's integrity. So that automatically endears myself to me to a sportsman. The second thing is, you know that the person knows how to apply himself when he's required to. So he's capable of standing pressure. He's able to perform under pressure, and that's why world over, you know, people prefer either army people or sportsmen to be part of their companies and groups because it's a clear cut indication of the ability of the person. So for me, I grew up in a very traditional South Indian family. They wanted me to be an engineer, and they thought that is the best way. And so are you. But you know, I wanted to learn life skills, really knowing that the world will change dramatically as we go along. So sports was a great way, not just to discipline oneself, but also meet at that small town, Jamshedpur. So from there, to meet new people and then to understand how they approach a sport, what their culture is all about. So I have, you know, immense amount of respect for sport and especially sportsmen. No, you said rightly that the small town called Jamshedpur, the state of Jharkhand, it was small. Huge magnitude. Eppa Mahendra Singh Dhoni engen vella vandaro, appa magnitude of the entire state changed. Correct. So, and obviously, neenga solringa Jamshedpur inikena, but it's come a long way since. Maddie, right. next starting question enna na, slightly or funnier note la, Chennai 20 padam paathirukingla? Amma. Adula, Shiva abadi batting pannuvaru. Batting pannumbodhu oru paiyan vandu kutti paiyan slip la nipparu. ஏ தம்பி பேட் கிட்ட பட்டுற போது ஓரமா போய் நில்றா அப்படின்னு ஃபர்ஸ்ட் பால் போட்டோடனே ஸ்டம்ப் எல்லாம் அப்படியே ஓடு போல்ட் ஆயிடுவாரு. அதே மாதிரி எனக்கு கிரிக்கெட் மாதவன் அப்படின்னு சொன்னாலே ஒரு அப்படியே ஒரு ஸ்போர்ட் இல்ல ஸ்போர்ட் அண்ட் மாதவன் சொன்னாலே அலை பாய்தில நீங்க ஆடின பேஸ்கெட் பால், ஓகே, பிரியமான தொழில ஆடின கிரிக்கெட், அப்பாஸோட மீட் பண்ற சீன்ல ஆடின கிரிக்கெட், மின்னலே இல்ல, அந்த இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாம் வந்து அப்படியே ஸ்டார்க்கா வரும். ஏன்னா நான் அவ்வளோ பெரிய மூவி பஃப், எல்லா மூவிஸும் பாத்திருக்கேன். அண்ட் அலை பாயுதுல எனக்கு தெரிஞ்ச மாதவனோட மூவினா ஸ்ட்ரைட்டா போய் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எல்லாம் பாத்திருக்கேன். நிறைய என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்க காமெண்ட் செக்ஷன்ல. சோ இந்த மாதிரி கிரிக்கெட் விளையாடும் போது உங்களுக்கு தோணலையா, அதாவது வந்து டே நான் 100 ரன் அடிச்சு பேட்டர் தூக்குறேன் என்னடா பண்ற ஸ்லிப்ல தள்ளி போய் பேட் கிட்ட பட்டுரும் சொல்லணும்னு தோணலையா அந்த மூவில? அது வந்து இப்ப நீங்க சொன்னப்பறதான் எனக்கு வந்து புரியுது அப்படி சொல்லிருக்கணும். பட் சி, இட்ஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நீங்க நோட் பண்ணுது. ஏன்னா எனக்கு என்ன பயம் தெரியுமா வாழ்க்கையில, நம்ம வந்து ஸ்கிரீன்ல பண்ற ஒரு விஷயம் வந்து பாரு தந்தி எனக்கு இது தெரியல அப்படின்னு மக்கள் சொல்லிடுவாங்க, ஒரு பெரிய பயம் எனக்கு. அதனால ஒரு ஆர்மி மேன் ரோலா இருக்கட்டும், ஒரு போலீஸ்காரர் ரோலா இருக்கட்டும், ஒரு கிரிக்கெட்டரா ரோலா இருக்கட்டும், முடிஞ்ச வரைக்கும் ஆராய்ச்சி செஞ்சு அவன் அருவறுப்பு வந்து ஆர்மிக்காரனோ இல்ல கிரிக்கெட் பிளேயரோ இல்ல பாஸ்கெட் பால் பிளேயரோ அருவறுப்பு படக்கூடாது என்னை பார்த்து. நடிகங்களா இப்படிதான் அப்படி நானே சொல்லிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பில்லியர்ட்ஸ் விளையாடும் போது, கிரிக்கெட் விளையாடும் போது, கோல்ஃப் விளையாடும் போது படத்தை காட்டுவாங்க. ரொம்ப கேவலமா இருக்கும் பார்க்கும் போது. ஏன் கிட்டார் வாசிக்கும் போது பிடிக்க தெரியாம கிட்டார் வாசிக்குவாங்க தெரியுமா? அதெல்லாம் எனக்கு ஒரே பயம். அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் பாஸ்கெட் பால் ஏற்கனவே நான் விளையாடினேன். அதனால அலை பாயதில வந்து மணி சார் பாஸ்கெட் பால் போட்டாரு.
சோ அதுல நான் விளையாடும் போது உங்களுக்கு தெரியும் தட் இஸ் அ பிளேயர் கரெக்ட் ஆமா அண்ட் சேம் திங் அஸ் ஃபார் அஸ் கிரிக்கெட் வாஸ் கன்சர்ன் நான் கலி கிரிக்கெட் விளையாடுவேன் ஆனா ஐ டு நாட் நோ த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் டூ மச் அண்ட் பிரியமான தொழில வந்து அவங்க வந்து இட் மேட் மீ அ நேஷனல் லெவல் பிளேயர் சோ அதுல ஐ ஹேட் டு டூ மை பெஸ்ட் டு ஆக்சுவலி ஐ டு நாட் நோ ஐ நோ தட் நான் பேட்ஸ்மேன் மாதிரி தெரியலன்னு எனக்கு தெரியும் ஆனா மோஸ்ட் ஆஃப் த பப்ளிக் வந்து அதை ஒத்துப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை தான் அந்த பிராக்டிஸ் பண்ணேன் அதான் எப்படின்னா நான் நிறைய பாத்துருக்கேன் மத்த நான் கிரிக்கெட்டர்ஸ் எல்லாம் கிரிக்கெட் விளையாடும் போது பால் வந்து வீசினாங்கன்னா பேட்டுக்கும் பாலுக்கும் சம்பந்தமே இருக்காது படாது நான் இன்ஃபேக்ட் எந்த அளவுக்கு கிரிக்கெட் மூவி பஃப்னா சினி ஸ்டார்ஸ் எல்லாம் மேட்ச் ஆடுவாங்க ஒன்னா சேர்ந்து வந்து ஒரு திருவிழா மாதிரி ஒரு நாளைக்கு அந்த மேட்ச் எல்லாம் கூட லைவ் ஸ்ட்ரீம் பண்ணி பாப்பேன் எந்த ஊர்ல இருந்து You must be the only cricketer who does that. என்னது You must be the only cricketer who does that. இல்ல எனி பார்ட் அன்பிலியபிளா இருக்கும் மேடி இட்ஸ் வெரி டிஃபிகல்ட் டு எக்ஸ்பிளைன் யூ நோ தி ஸ்டார்ஸ் ஹூ ஆக்ட் இன் மூவிஸ் அப்புறம் அவங்க வந்து தே ஆர் கமிங் ஆன் யூ நோ பிளேயிங் தி ஸ்போர்ட் தட் ஐ லைக் அண்ட் ஐ அம் எ கிரிக்கெட் நர்ட் அஸ் வெல் சோ எனக்கு பார்க்கும் போது இல்ல வாட் அ காம்பினேஷன் ஐ கேனாட் மிஸ் திஸ் அப்படின்னு சொல்லி ஸ்க்ரீன் பண்ணி பார்ப்பேன் நிறைய யூடியூப் எல்லாம் திருப்பி திருப்பி எல்லாம் வேற போட்டு எல்லாம் பார்ப்பேன் சோ அதை பார்க்கும் போது நீங்க ஆன கிரிக்கெட் எல்லாம் வந்து கம்ப்ளீட்லி ஃபைன் என்ன லெக் சைட் டாமினேட்டட் தட்ஸ் ஓகே பட் என்னோட கொஸ்டின் அங்கே இருந்து லீட் அப் என்னன்னா நீங்க யூ டோன்ட் ஹேவ் டு வரி அபவுட் திஸ் ஹோம்ஒர்க் பிட் தட் யூ ஹேவன் டன் ஏனா யூ காட் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் இந்த மூவி அஸ் எ கெஸ்ட் ரோல் இல்லையா கரெக்ட் சோ அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு ரொம்ப ஸ்ரீகாந்த் சாரோட எனர்ஜி வந்து எல்லாருக்குமே தெரியும் இட்ஸ் ஜஸ்ட் அன் எக்ஸ்ப்ளோசிவ் எனர்ஜி நார்மலாவே அவரோட பேச முடியாது அவர்கிட்ட வந்து ஐ திங்க் அவர் வீட்லயே ஒரு அளவுக்கு ஆக்டிவ்க்கு அப்புறம் யாரும் கம்மி வரமாட்டாங்க கீழே ஏன்னா அவ்வளவு எனர்ஜி அவருக்கு இல்ல சாதாரணமா உட்காந்து நம்ம வந்து ஃபயர் சைட் சாட் எல்லாம் சொல்லுவோம் இல்லையா அதெல்லாம் நம்ம வந்து அவர் ஃபயர் டாக் ஆமா அதான் ஃபயரி டாக் தான் இருக்க முடியும் சோ அந்த எனர்ஜி இருக்கும்போது இட்ஸ் வெரி இன்ஃபெக்ஷியஸ் ரைட் சோ அந்த எனர்ஜி நம்ம எப்படியாவது கொண்டு வரணும்னு நினைச்சிட்டு தான் அவரோட அவர்கிட்ட நம்ம பேச போனோம் அண்ட் அவர் வந்து படத்தை பத்தி எல்லாம் பேசி அண்ட் இட்ஸ் ஆக்சுவலி வித் சார் ஹி சோ இன்ட்ரெஸ்டிங் அண்ட் சோ ஃபனி அவர் பேசும்போது வி டோன்ட் வாண்ட் டு சே எனிதிங் இன் பிட்வீன் யூ கான்ட் சே எனிதிங் இன் பிட்வீன் ஆல்சோ சோ யூ ஹேவ் டு வெயிட் ஃபார் ஹிம் டு ஃபினிஷ் அண்ட் தென் சோ ஐ கேன் ரிமெம்பர் தட் யூ நோ ஐ ஜஸ்ட் சிட்டிங் தேர் அண்ட் அவர் பேசுறதெல்லாம் கேட்டு அப்புறம் எவ்வளவு கத்துக்க முடியுமோ கத்துக்கிட்டு அண்ட் தென் ஹி டோல்ட் மீ பேட் எப்படி பிடிச்சிக்கோ அப்படி வேணா அப்படி தூக்கிலாம் வீசாரு அப்படி சோ ஹி வாஸ் தேர் டு ஹெல்ப் அஸ் அவுட் அ லாட் அண்ட் ஐ திங்க் I think we have a mutual, I mean, I have a, I don't know about mutual, but I have a great admiration for him. I think he was one of the most entertaining cricketer of his times. You know, we all used to wait to see all the antics that he used to do on the pitch. இல்ல அந்த டைம் கிரிக்கெட்டர்ஸ் எல்லாரும் வந்து கொஞ்சம் பால உருட்டி உருட்டி தான் விளையாடுவாங்க. இவர் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் தூக்கி அடிச்சு பால காத்துல அடிச்ச ஃபர்ஸ்ட் பேட்ஸ்மேன். சோ கரெக்ட். அது ஒரு எக்ஸ்ப்ளோசிவ் பேட்ஸ்மேன் அப்படினுவாங்க இல்லையா? அப்போ என்ன சுனில் காவாஸ்கர் எல்லாம் பேசும்போது there will be an elegant and there is a dignity to it. பந்து வந்தது அதை அடிக்கணும் அப்படிங்கிற ஒரே பிலாசபி இருக்கிற கிரிக்கெட்டர் வந்து ஸ்ரீகாந்த் சார். If I'm not wrong, உங்க ஷூட்டிங்லயும் சொல்லியிருப்பாரு அவரு. ஏன்னா அவர் நிறைய சொல்லி பாத்திருக்கேன். அவர் வந்து சேர்மன் ஆஃப் செலக்டர்ஸா இருந்தாரு தமிழ்நாடுக்கு. நாங்க வந்து we were playing some match. அப்ப மேட்ச் ஆடும்போது அவர் வந்து மேட்ச் பார்த்தாரு. பிளேயர்ஸ் எல்லாம் விளையாடிட்டே இருந்தாங்க. விளையாடினாரு அவர் பையன் தான் பேட்டிங்க. அவர் கொஞ்சம் கூட அதெல்லாம் பார்க்கவே அவர் ரெண்டு மூணு பால் டிஃபென்ஸ் ஆனா திரும்பி பார்த்து எல்லா பிளேயர்ஸ் கிட்டயும் கோச் கிட்டயும் ஏ யாரா அந்த பையன் டிஃபென்ஸ் ஆடினே இருக்கான் தூக்கி அடிச்சு ஆட சொல்றா அப்படின்னாரு சார் அவர் உங்க பையன் தான் சார் அப்படின்னா ஏன் பையனா அடிக்க சொல்லிருக்கேன் அவன் எது டிஃபென்ஸ் ஆடுறான் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாரு சோ தட்ஸ் ஆட் அ பர்சன் சீகா இஸ் எக்ஸ்ட்ரீம்லி கிரேட் எனர்ஜி ஆமா